அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு சகோதரிகளே, வெல்கம் டு ஹலிமாஸ் கிச்சன். இன்றைக்கி வந்து நம்ம உளுந்து சட்னி பார்க்க போகிறோம். பாருங்கள் என்னென்ன போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. உளுந்து, வரமிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, அப்புறம் இங்கே பாருங்கள் புளி. ஃபஸ்ட்டு வந்து உளுந்து வரமிளகாவும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. உளுந்து வந்து இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் பாருங்கள் இஞ்சி ஒரு துண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த அளவு புளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து இது நல்லா காஞ்சிருச்சு. இந்த உளுந்து சட்னி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் வந்து பிள்ளைங்களுக்கெலாம் வந்து மெச்சூர்டான பிள்ளைங்களுக்குலாம் இந்த மாதிரி உளுந்து அதிகமாக கொடுக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி வறுத்து நல்லா வச்சுக்கோங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அரை மூடி தேங்காவை அறுத்து வச்சுருக்கேன். அது வந்து வறுக்கக்கூடாது, இது மட்டும்தான் வறுக்கணும். இந்த தேங்காய் இப்போ வந்து அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சாச்சு. ஹெல்தியான உளுந்து சட்னி. இது வந்து இஞ்சி எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். நீங்களும் இந்த ஹெல்த்தியான உளுந்து சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.